நாங்கள் கவின் கிரியேஷன்ஸ் சேனல் மாதிரியே சாக்கர் கிட்ஸ் அப்படின்ட்டு இன்னொரு சேனல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலை போய் நீங்கள் விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனல் வந்து ஃபுல்லாகவே சாக்கர் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சாக்கர் தான் அந்த சேனல் வந்து இருக்க போகுது. ஸோ அந்த சேனலை போய் நீங்கள் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி அந்த பேஜுக்கு போயிடும். அப்புறம் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் நமக்குங்க. அதுக்கப்புறம் இப்போது இந்த பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதான் நான் அந்த சேனல் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இப்போ வாங்க நம்ம இந்த கவின் கிரியேஷன்ஸ் சேனலோட வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கவின் கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம கவின் கிரியேஷன்ஸ் சேனல் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாங்கண்ணா. நம்ம ஸ்கூலு இல்லாட்டினா காலேஜ், அது ரெண்டுலேயும் என்ன வீடியோ கொடுத்துருக்காங்கன்னா, ஃபோனை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது வந்து அலெக்சாண்டர் கிரஹாம்-பெல் அப்படின்னு தானே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஆண்டோனியோ மொச்சி அப்படின்னு ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு செல்ஃபோனையே கண்டுபிடிச்சாராம். அதுக்கப்புறம் அவர் வந்து அதை போய் மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவரோட குடும்பம் ரொம்ப ஏழை நிலைமை. அதுக்கப்புறம் அவரோட சரியாகவே மாடிஃபை பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அலெக்சாண்டர் கிரஹாம்-பெல் வந்து அந்த ஃபோனை வந்து அவர் விட்டதுலேருந்து தொடர்ந்து அதை வந்து ரெடி பண்ணி அவர் வந்து அப்படி ஒரு ஃபோன் அப்படிங்கிற ஒன்றே கண்டுபிடித்தாராம். இது புதுசாக பிறக்கிற குழந்தைங்கள் இருக்குல்ல, இந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட அம்மா அப்பா அதாவது பேரண்ட்ஸோட டேஸ்ட் பட்ஸ் இருக்குல்ல, அது 3 மடங்கு அதிகமாக அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு ரிசர்ச்சில். அதாவது உங்களோட குழந்தைகள் வந்து உங்களோட அதாவது பேரண்ட்ஸோட அதிகமாக டேஸ்ட்டு வந்து பண்ணுமா. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களோட அப்பா அம்மா வந்து யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சில அழகான அனிமல்ஸோட ஃபோட்டோஸை வந்து வாலில் ஒட்டி வைங்க. அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிட்டே ஒர்க் செஞ்சால் உங்களோட அம்மா அப்பாவால் ரொம்ப நேரமும் ஒர்க் செய்ய முடியுமா, அதே நேரத்தில் ஃபாஸ்ட்டாக ஒர்க் செய்ய முடியுமா. இது வந்து ஒர்க்குக்கு போகிற ஆண்களும் பெண்களும் மட்டும் கிடையாது, கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசர் இருக்குல்ல, இந்த ஃபயர்ஃபாக்ஸில் வந்து லோகோ இருக்குல்ல, ஒரு அனிமல் லோகோ, அது என்னென்ன இது வரைக்கும் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் ஒரு கேள்வியா, அதுலேயும் அந்த பேர்லேயே மென்ஷன் பண்ணிக்கிட்டாங்களேடா ஃபாக்ஸ்னு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா ரெட் பாண்டாவாம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. நீங்கள் ஏதாவது க்ரீன் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா 10 அடி தள்ளியே இருங்க. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி பொட்டேட்டோவெல்லாம் விஷம் உள்ளது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்களா. ஸோ அந்த மாதிரி பொட்டேட்டோலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10 அடி தள்ளியே இருக்கிறது ரொம்பவே சேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ இன்டர்நெட் பவர் கேம். இந்த கேமை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. 100கணக்கான மக்கள் வந்து இந்த கேம் தான் விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இயற்கை மில்லியன்ஸ் ஆஃப் பேர் இந்த கேம் விளையாடுறாங்க. நெட் இல்லைன்னா கூட இந்த கேம் தான் வரும். ஆனால் இந்த கேமோட ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபினிஷிங்கில் என்ன நடக்கும் தெரியுமா. இந்த கேமை உருவாக்குன அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கேமோட ஃபினிஷிங்கில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 17 மில்லியன் இயர்ஸ் வந்து இந்த கேமை தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்கணுமா. அதுக்கிட்ட அவ்வளோ நேரம் வந்து கரண்ட்டு போய்கிட்டே இருக்குமா. அது உண்மையிலே சந்தேகம் தானே. சரி, நம்மளுக்கு எதுக்கு அந்த கேள்வி. சரி வாங்க நம்ம அடுத்தது என்னன்னு பார்ப்போம். தாய்லாந்து டால் லக்கி பீப்புள். இந்த தாய்லாண்டில் வந்து சில டால்ஸ் இருக்குமா. இந்த டால்ஸ்லாம் யார் வீட்டில் இருக்கோ அவங்க வந்து ரொம்பவே லக்கி அப்படின்ட்டு இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கொரோனா வைரஸ் டைம்லேயும் இப்போ கூட அவங்க நம்பிக்கையோட இருக்காங்க. இது மட்டுமா, கடந்த 400 வருஷமாக இந்த விஷயத்தை தான் அவங்க வந்து நம்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே இந்த வீட்டில் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா வீட்லேயும் ஒரு 10க்கு மேற்பட்ட டால்ஸ் இருக்குமா.
ஃபஸ்ட்டு நம்மளோட எர்த்துக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கோம்ல. ஆனால் இப்போ வந்து அதுக்கான பதில் கிடச்சிருச்சு. அது என்ன பதில்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட எர்த்துக்கு வந்தது வந்து ஆடம் அப்படின்ட்டு ஒருத்தர் தானா. இந்த ஆடம் வந்து ஃபஸ்ட்டு எர்த்துக்கு அவர் தான் வந்தார் அப்படின்ட்டு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். நம்மளோட எர்த்தும் நிலாவும் இருக்குல்ல, அது வந்து ரெண்டுமே தோன்ற காலம் வந்து சேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமா, அது ரெண்டுமே எர்த்தாக தான் இருந்துச்சான். அதுக்கப்புறம் ஒரு நில நட்சத்திரம் மோதலால் தான் மூணாவே இந்த எர்த்து மாறிச்சான். அதுக்கப்புறம் ரெண்டுமே முன்னாடி எர்த்தாக தான் இருந்துச்சான். அதுக்கப்புறம் ஒரு நில நட்சத்திர மோதலால் தான் அது ஒன்று வந்து மூணாவே மாறிடுச்சான். ஓகே பீப்பர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம கவிங் கிரியேஷன்ஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வரும். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். until then டாட்டா, பாய் பாய், see you.